நிலையாமையை சொல்லும் கீதங்கள். சங்கீதம் 48. மக்களினங்களே, நீங்கள் அனைவரும் நான் சொல்வதற்கு செவிசாயுங்கள். புவி மீது வாழ்வோரே, நீங்கள் அனைவரும் இதற்கு செவி கொடுங்கள். தாழ்ந்தோர் உயர்ந்தோர் பணக்காரர் ஏழைகள், நீங்கள் அனைவரும் இதற்கு செவி கொடுங்கள். என் வாய் ஞானத்தை உரைக்கும், என் உள்ளத்தின் தியானத்தால் அறிவு எழும். உவமை மொழிக்கு நான் செவிசாய்ப்பேன். சுரமண்டலத்தின் இன்னிசைக்கு பொருந்த என் மறைபொருளை கூறுவேன். துன்பமிகு நாளில் நான் அஞ்ச வேண்டுவதேன்? என்னை துன்புறுத்துவோர் செய்யும் அக்கிரமம் என்னை சூழும்போது நான் ஏன் அஞ்ச வேண்டும்? தங்கள் செல்வத்தில் நம்பிக்கை வைப்போருக்கும் தம் செல்வப் பெருக்கை நினைத்து பெருமைப்படுவோருக்கும் நான் அஞ்ச வேண்டுவதேன்? தன்னைத்தானே விடுவித்துக் கொள்பவன் ஒருவனுமில்லை. தன் மீட்புக்குரிய விலையை கடவுளுக்கு தர யாராலும் இயலாது. அந்த மீட்புக்குரிய விலை மிக உயர்ந்தது. சாவை காணாததும் என்றென்றும் நீடிப்பதுமான வாழ்வை வாங்கிக் கொள்ள எத்தொகையும் போதவே போதாது. ஞானிகள் கூட இறப்பதை காணலாம். அப்படியே ஞானமற்றவர்களும் அறிவினர்களும் இறந்தொழிவதை காணலாம். தம் செல்வத்தை அந்நியருக்கு விட்டு செல்வதை காணலாம். கல்லறைகளே அவர்களுக்கு நிலையான இல்லங்கள். தலைமுறை தலைமுறையாக அவர்களுக்கு உள்ள குடியிருப்புகள் அவையே. தங்கள் பெயரில் எவ்வளவு நிலபுலம் கொண்டிருந்தாலும் இதுவே அவர்கள் கதி. ஏனெனில் தன் செல்வ நிலையில் மனிதன் நிலைத்திருப்பதில்லை. செத்தொழியும் விலங்குகளுக்கு அவன் ஒப்பாவான். மூடத்தனமான நம்பிக்கையுள்ளவர்கள் கதி இதுவே. தங்களுக்கு கிடைத்த செல்வத்தில் மகிழ்ச்சி கொள்பவர்கள் கதி இதுவே. கீழுலகில் அவர்கள் ஆடுகளைப் போல அடைபடுவர். சாவே அவர்களுக்கு மேய்ப்பன். நீதிமான்கள் அவர்கள் மேல் ஆட்சி செலுத்துவர். விரைவில் அவர்கள் தோற்றம் மறைந்தொழியும். கீழுலகே அவர்கள் இருப்பிடமாகும். எனினும் கடவுள் என்னை கீழுலகினின்று விடுவிப்பார். என்னை அவர் ஏற்றுக்கொள்வார். ஒருவன் பணக்காரனானால் அவனை கண்டு அஞ்ச வேண்டாம். அவன் குடும்ப செல்வம் பெருகினால் அஞ்ச வேண்டாம். அவன் சாகும் பொழுது தன்னோடு எடுத்து செல்வது ஒன்றுமில்லை. அவனுடைய சொத்து அவனோடு போவதில்லை. நிம்மதியான வாழ்வு உனக்கு கிடைத்ததென பிறர் புகழ்வர் என்று வாழ்நாளில் அவன் தன்னை பாராட்டி கொண்டாலும் தன் முன்னோர்கள் போன இடத்திற்கே அவனும் போவான். அவர்கள் எந்நாளும் ஒளியை காணப்போவதில்லை. ஏனெனில் செல்வம் கொண்டு வாழ்பவன் தன் நிலையை அறியாவிடில் செத்தொழியும் விலங்குகளுக்கு ஒப்பாவான். ஆமென்.